கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மறுபடியும் இந்த மேய்ப்பனின் சத்தம் என்றதான அனுதின தியானத்தில் உங்களை சந்திக்கிறதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை இதுவரைக்கும் கொண்டு வந்ததுக்கு நான் மாத்திரம். தொடர்ந்து இந்த தியானத்திலே நீங்கள் பங்கு பெற்று கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாளில் நம்முடைய தியானத்திற்காக 119 சங்கீதம் 65 வசனத்தை நமக்காக நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, உமது வசனத்தின்படி உமது அடியேனை நன்றாய் நடத்தினீர். கர்த்தருக்கு மகிமையும் கனமும் உண்டாகட்டும். இங்கே சங்கீதங்களின் புஸ்தகத்திலே வாசிக்கும் போது உமது வசனத்தின்படி உமது அடியேனை நன்றாய் நடத்தினீர். இந்த நாளில் நம்முடைய தியானம் நம்மை சரியாக நன்றாக நம்மை போதித்து நல்வழியில் நடத்தக்கூடிய தேவனை நாம் தியானிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாம் கர்த்தருடைய ஆலோசனையாக நமக்கு இருக்க முடியாது. வேதத்தில் நம்ம அறிந்த வசனம், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இங்க சங்கீதக்காரன் என்ன சொல்றான்னா, நன்றாய் நடத்தினீர். தேவன் ஒருவர் நம்மை நடத்துவாரானால், அவருடைய ஆலோசனையில் நீங்களும் நானும் இருப்போமானால், அல்லது இந்த தியானத்தை கேட்கிற இந்த நாளில் உங்களுக்கு ஏதாவது காரியத்தில் ஆலோசனைகள் கர்த்தருடைய வழி நடத்துதல் வேண்டுமானால், நீங்களும் நானும் கூட சேர்ந்து, ஆண்டவரே உடைய வசனத்தின்படி என்னை நடத்துங்க என்று கர்த்தரை கேட்கலாம். உடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, மனுஷருக்கு செம்மையாய் தோன்றுகிற அநேக வழிகள் உண்டு, ஆனால் அவைகள் மரண வழிகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதே வசனம் வேத புத்தகத்தில், நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. இந்த நாளில் நம்முடைய தியானம் என்ன? கர்த்தாவே, என்னை நன்றாய் நடத்தும், என்னை போதித்து நடத்தும், நம்முடைய வழியிலே என்னை நடத்தும். இதை நாம் மனப்பூர்வமாய் நம்மை ஒப்புக் கொடுப்போமானால், நம்முடைய தேவன் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவருக்கு சித்தமான வழியிலே நம்மை நடத்துவார். ஆகையினால தான் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, உமது அடியேனை உம்முடைய வசனத்தின்படி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வசனத்தின்படி என்னை நடத்துங்க. அப்போ நான் நினைக்கிறேன், அவருடைய வசனம் நமக்கு கிடைக்குமானால் அதுவே நமக்கு கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. ஆகையினால் இந்த நாளில் இந்த தியானத்தின்படி நாம் தேவன் நம்மை நடத்துவதற்கு, அவருடைய வசனத்திற்கு, வார்த்தைக்கு, வாக்கு தத்தங்களுக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். அப்படி நல்ல ஆவி நம்மை செம்மையான வழியிலே கர்த்தர் நிச்சயம் நடத்துவார். கண்களை மூடி நடத்துகிற தேவனுடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் நடத்தி முடிக்கும் போது முடிவு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நாமும் கூட சங்கீதக்காரனோடு சேர்ந்து சொல்லுவோம், என்னை நன்றாய் நடத்தினீர், மகிமையாய் நடத்தினீர் என்று சொல்லக்கூடிய நிலையில நம்மை கர்த்தர் சாட்சியாக நிறுத்துவார். கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உமது வசனத்தின்படி உமது அடியேனை நன்றாய் நடத்தினீர். இந்த நாளில் இந்த தியானத்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் ஏதாவது குழப்பத்தில், பிரச்சனையில் இருப்பார்களானால், இந்த வார்த்தை அவர்களை விடுதலையாக்கட்டும், ஆலோசனை தந்து நல்வழியிலே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம், ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.